ஹாய், இன்றைக்கி நாங்கள் வந்துட்டு இருக்கிறது ஒரு சீனிக் ரயில்வேஸ் இன் இந்தியா, விசாகப்பட்டினம் கோராப்புட். இந்த ரயில்வே லைன் விசாகப்பட்டினத்துலேருந்து விஜயநகரம், பொப்பிலி அண்ட் ராயகடா வழியாக கோராப்புட் வரைக்கும் போகிற ஒரு ரயில்வே லைன். இந்த ரயில்வே லைன் ரொம்ப ஒரு சீனிக்கான ஒரு ரயில்வே லைன். பார்த்தா ஒடிஷாவோட ட்ரைபல் ரீஜன், இந்தியாவோட ட்ரைபல் ஹார்ட்லேண்ட் ஒடிஷா, அதில் ஒரு ஹார்ட்லேண்டு தான் இந்த ராயகடா ரீஜன் சொல்லுவாங்க. இன் பிரிட்டிஷ் பீரியடில் த ட்ரைபல் ஒடிஷி அப்படின்னு சொன்னாங்க. அந்த ரயில்வே லைனை தான் இன்றைக்கி நாங்கள் வந்து என்ஜாய் பண்ண வந்திருக்கோம். ரயில்வே லைனில் பார்த்தா மொத்தம் 38 டனல்ஸ் இருக்குது. அது இல்லாமல் நிறைய பிரிட்ஜஸ் எல்லாமே சீனிக்காக இருக்குது. ஒரு வைண்டிங் ரயில்வே லைனாக இருக்கிறதுனால நமக்கு உண்மையிலே சீனிக்காக இருக்குது. ரொம்ப நம்ம எந்த ஆங்கிளில் நம்ம பார்த்தாலும் லெஃப்ட் அண்ட் ரைட்டு நம்ம என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ 0 to 900 மீட்டர் வரைக்கும் நாங்கள் கிளைம் பண்ணி வந்திருக்கிறோம். இப்போ டிக்ரிங்கிற ஒரு ஸ்டேஷனில் வந்து இருக்கோம். ஜென்ரலாக இங்கே ஃபுல்லாக ட்ரைப் அப்படிங்கிறதுனால இந்த ட்ரெயின் வந்து யாருக்கும் யூஸ் இல்லாமல் தான் இருக்குது. நாங்கள் ஒரு 100-150 பேர் தான் இந்த ட்ரெயின்லேயே இருப்போம். 100-150 தான் இருக்கிறதுனால எதுவும் ஸ்நாக்ஸோ இல்லை ஃபுட்டோ எதுவுமே கிடைக்கிறது இல்லை. கோராப்புட் ஜங்ஷன் ஒரு 7 மணி நேர அற்புதமான பயணத்துக்கு அப்புறம் இது உண்மையிலே ஒரு ஃபேண்டாஸ்டிக் ட்ரெயின் ஜர்னி. ஏன்னா இந்த
ரிமோட் ஏரியா ஃபுல்லாக இந்த ராயகடாவிலேருந்து வர்றது பார்த்திங்கனாக்கா ஃபுல்லாக ட்ரைபல் ஹேம்லெட்ஸு நாங்கள் வந்து நிறைய ட்ரைபலில் பார்க்க முடிஞ்சது. ட்ரைபல் ஹேம்லெட்ஸ் அந்த மாதிரி தான். மோஸ்ட்லி ட்ரெயினில் யாருமே இல்லை, காலியாக தான் வந்துச்சு. இடையில கொஞ்சம் ட்ரைபல்ஸை யூஸ் பண்ணாங்க. ஸோ நல்ல ஒரு ஈஸ்டர்ன் கட்ஸோட சீனிக்கான ஒரு ட்ரெயின் ரூட்டு இது. ஸோ அண்டு பீஸ்ஃபுல்லாக ரிலாக்ஸாக இந்த ட்ரிப்பை நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஸோ லைஃப்பில் இது வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு நெவர் மிஸ் டூ டூ லிஸ்ட்னு சொல்லுவேன். இது ரொம்ப நாளாக பக்கெட் லிஸ்ட் இருந்துச்சு. இன்றைக்கி இதை நாங்கள் பெர்ஃபார்ம் பண்ணிட்டோம். இதை நீங்கள் பண்ணணுன்னா விசாகப்பட்டினத்துலேருந்து ஒரு ட்ரெயின் இருக்குது, ஸ்பெஷல் விசாகப்பட்டினம் கோராபுட் பேசஞ்சர். 1 டேக்கு ஒரு ட்ரெயின் மட்டும்தான் இருக்குது, காலையில் 6 மணிக்கு கிளம்புது. அந்த ட்ரெயினை நீங்கள் பிடிச்சிங்கனாக்கா இந்த எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் இது பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக லைஃப்பில் ஒரு டைம் இந்த ஜேர்னி பண்ணுங்கள், விசாகப்பட்டினத்துலேருந்து கோராபுட் வரைக்கும் த்ரூ ராயகடா, த ட்ரைபல் ஒடிசி.